Hi friends, welcome to Unlimited Foodies. நான் சூரியகலா விஸ்வநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிரில் சிக்கன். கிரில் சிக்கன்னா ரொம்ப கஷ்டம்னு எல்லாம் நினைக்கிறீங்க, ஆனால் ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண் சட்டிலேயே எப்படி கிரில் சிக்கன் செய்யலாம்னு இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்ப்போம். 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன் நான். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1/2 எடுத்திருக்கேன், 1/2 லெமன் எடுத்திருக்கேன். cornflour 2 டேபிள் ஸ்பூன், 65 பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், இது காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன், தயிர் 3 ஸ்பூன், எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ கிரில் சிக்கனுக்கு மசாலா எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1/2 லெமன் எடுத்திருக்கேன் நான். கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன், $65 பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், தயிர் 3 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், கிரில் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் 65லே ஏற்கனவே உப்பு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து போட்டுக்கணும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 hour ஊற வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்க மசாலாலாம் இதில் நல்லா ஃபில் ஆகி ஊறியிருக்கும். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது 1 மணி நேரம் நம்ம ஊற வைப்போம். இப்போ அடுத்தது சட்டியில் கறியை போட்டு எப்படி நல்லா தணல் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ நான் 3 செங்கல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நான் இப்போ சட்டியை வைக்க போகிறேன். இப்போ இந்த சட்டியில் செங்கல் இல்லாதவங்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, செங்கல் இல்லைனா கூட நீங்கள் வளையம் அந்த மாதிரி யூஸ் பண்ணி மேலே வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த மண் சட்டியில் மண் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக கறி போடலாம் நம்ம, ஆனால் நான் ரொம்ப ஃபுல்லாக எதுக்கு போடணும், நம்ம கொஞ்சம் தான் நம்ம பண்ணுறோன்றனால மண் கீழே கொட்டிட்டு கொஞ்சம் அது மேலே நான் கறியை போட போகிறேன். இப்போ இது ஃபுல்லாக நான் கறியை கொட்டிட்டேன். இதுக்கு மேலே நம்ம வலைக்கம்பி வைக்க போகிறோம். இது நான் இந்த சட்டிக்கு தகுந்த அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். உங்கள் சட்டி எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டெல்லாம் சின்ன சட்டியில் தான் செஞ்சுருக்கேன். இதை விட சின்ன சைஸு சட்டி அதில் வச்சு செஞ்சுருக்கேன். நல்லாவே வந்திருக்கு. கண்டிப்பாக அதனால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு நெருப்பு எப்படி மூட்டுறதுன்றதை பார்ப்போம். இப்போ இந்த அடுப்பு கறி நல்லா தணலாயிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம இந்த கம்பி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வச்சு 1 மணி நேரம் ஆகுது. இது நம்ம இது மேலே வச்சு இது ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது மேலே லேசாக எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம், சும்மா
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திருப்பி வைப்போம். நம்ம திருப்பி விட்டு கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பின்பக்கம் அப்ளை பண்ணிட்டாங்க. இப்போ இந்த முன்பக்கம் அப்ளை பண்ணணும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி விடுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக விசில் விடுங்க. இதை நல்லா திருப்பி விடணும். எந்த சைடு வேகலையோ அந்த பக்கம் திருப்பி விடணும். நம்ம இப்போ இதை கொஞ்சம் நல்லா திருப்பி விடணும். இது கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்ததுன்னா ரெடி ஆகிடும். எப்பயுமே வந்து கிச்சனில் தான் நாங்கள் செய்வோம். நம்ம பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே நாங்கள் செய்கிறோம். இப்போ கிரில் சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ கிரில் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். மண் சட்டியில் வச்சு செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அன்லிமிட்டெட் ஃபுட்டீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.